அன்பு நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனல். நான் உங்கள் ஓவிலி ராஜன். இன்னைக்கு நான் ரெடி பண்ணி இந்த 5.2 ஆம்பிளிஃபையர் பத்தி பார்க்க போறோம். ஆல்ரெடி நிறைய ஆம்பிளிஃபையர் என்னோட இதுல வந்துட்டே இருக்கும். இது பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா பவர் கால்குலேஷன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது சப்வூஃபருக்கு 300+300 கால்குலேஷன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். வந்து சப்புக்கான வாட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். பவரா ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா பவரா தான் வந்திருக்கு இந்த ஆம்பிளிஃபையர். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல ஃபுல்லா டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ நீங்க கண்டினியூவா பார்க்கணும் எங்க தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமா பெல் பட்டன் இருக்கும், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களோட நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்க. முதல்ல வந்து ஆம்பிளிஃபையரோட அவுட்டர் லுக் மட்டும் காமிச்சிடுறேன். எப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு அடுத்தது பார்த்தா ஓப்பன் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுதான் ஆம்பிளிஃபையர். ஃபர்ஸ்ட் ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்கில் தான் ரெடி பண்ணிருக்கு. அதாவது எங்கள் பேர் போட்ட பேனல் யூஸ் பண்ணியிருக்கேன். தமிழ் மியூசிக் மிக்ஸின் பேர் போட்டிருக்கும். இந்த இடத்துல ஃபோன் நம்பர் போட்டிருக்கும். ஸோ இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரு. கடை நம்பர் வேறு. ஸோ தமிழ் மியூசிக் மிக்ஸ் பேர் போட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். மாஸ்டர் கண்ட்ரோல் ஒன்று இருக்கும், ஆப்பில் இருக்குது. மாஸ்டர் கண்ட்ரோலு எல்லாமே குறைச்சிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் லைட் எரிய மாதிரி ரெடி பண்ணியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா 8 கண்ட்ரோல் வரும். இது பார்த்தீங்கன்னா சப்புக்கான கண்ட்ரோலு. சப்பு வால்யூம் இதில் குறையும். சப்புக்கு மட்டும் வால்யூம் இதில் குறைச்சிட்டு ஏற்றிக்கலாம். சப்புக்கான ஃப்ரீக்வன்சி இது ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து சப்புக்கான ஃப்ரீக்வன்சி ஒர்க் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு, அதாவது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டும்பாங்க. ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு ஒர்க் ஆகும். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு பேஸ் ஒர்க் ஆகும். ஸோ மிச்சருக்கு 2 கண்ட்ரோலில் இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா சரவுண்ட் ஒர்க் ஆகும். இந்த கண்ட்ரோலில் சென்டர் ஒர்க் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் கனெக்ஷனு. இது வந்து அதாவது மொத்தம் உள்ள 4 ஃபேன் இருக்குது. அதில் 2 ஃபேனுக்கு வந்து சுவிட்ச் கொடுத்து 2 ஃபேனுக்கு வந்து டேரெக்டாக கொடுத்துருக்கேன். போட்டிங்கன்னா 4 ஃபேனுமே ஒர்க் ஆகும். ஆஃப் பண்ணியா 2 ஃபேன் மட்டும் ஒர்க் ஆகும். இது பவருக்கான சுவிட்சு. இங்கே ஒரு 3 சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிவிடி ஆஃப் பண்ணிங்கன்னா ஆக்ஸ் ஒர்க் ஆகும், ப்ளூடூத் ஒர்க் ஆகும். ப்ளூடூத் ஆஃப் பண்ணிங்கன்னா ஆக்ஸ் ஒர்க் ஆகும். ஆக்ஸ் 2 ஆக்ஸ் கொடுத்துக்கலாம். பின்னாடி 3 ஆக்ஸ் இன்புட் கொடுத்துருக்கேன். ப்ளூடூத்தோட ஆக்ஸ் இன்புட்டோட சேர்த்து 3 ஆக்ஸ் கொடுத்துருக்கேன். டெப்த் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய டெப்த்தான கேபினட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இருக்கிறதுலேயே பெரிய கேபினட் இந்த யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ பெரிய கேபினட் வச்சுருப்பாங்க. ஸோ பெரிய கேபினட் யூஸ் பண்ணியிருக்கேன். செட்டுக்கு நல்லா பவராக தான் வந்துருக்கு ஆம்பிளிஃபையர். கிளியரன்ஸும் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனதாக ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ அவுட் சைடு லுக்கு ஆல்ரெடி பார்த்துக்கலாம். இன்சைடு பார்க்கலாம் என்னன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 40/040 8 ஆம்ஸில் வந்து 2 பண்ணியிருக்கு. இது இந்த பவர் சப்ளைக்கு ஒரு 8 ஆம்ஸும் இந்த பவர் சப்ளைக்கு 8 ஆம்ஸும். இது வந்து 24/024 8 ஆம்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 8 ஆம்ஸ் இதிலே வைண்டிங் பண்ணியிருக்கு. 1000 வாட்ஸுக்கான கோரு. ஸோ 1000 வாட்ஸுக்கு தான் வைண்டிங் பண்ணியிருக்கு. நல்லா பவராக தான் வைண்டிங் பண்ணியிருக்கு. ஸோ நல்லா பவராக வர மாதிரி தான் வைண்டிங் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி பவர் சப்ளைக்கு பார்த்தீங்கன்னா டயோடு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டயோடு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. 8 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் 8 ஆம்பியர்ஸ் ஆகிட்டு வருங்க, ஆனால் 6 ஆம்ஸ் டயோடு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. இதில் என்ன சொன்னால் 8 ஆம்ஸுங்கிறது 0.4+0.4 தான் வரும். அதாவது இந்த 2 வந்து 0.4, இந்த 2 0.4. ஸோ இது 4 ஆம்பியர், இது 4 ஆம்பியர். இதுக்கு தனியாக டயோடு யூஸ் பண்ணுறோம், இதுக்கு தனியாக டயோடு யூஸ் பண்ணுறோம். ஸோ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 4 ஆம்ஸ் அவுட்புட்டுக்கு நம்ம 6 ஆம்ஸ் டயோடு யூஸ் பண்ணுறோம். ஒரு 12 ஆம்ஸ், அதாவது இது 6 ஆம்ஸ் 4 டயோடு போடும்போது இது 12 ஆம்ஸ் லோடு தாங்கன்னு அர்த்தம். ஸோ இதில் மட்டும் 12 ஆம்ஸ்னால லோடு உங்களுக்கு எடுத்து தரும். ஸோ நான் கால்குலேஷன் படி 6 ஆம்ஸுங்கிறது 12 ஆம்ஸ் கணக்கு வரும். ஒரு டயோடு 6 ஆம்ஸு, 4 டயோடு யூஸ் பண்ணுறோம். 2 டயோடு சேர்ந்து இது 2 ஒரு அவுட்புட்டுக்கும் இது 2 ஒரு அவுட்புட் ஒர்க் ஆகும். ஸோ 6+6 12 ஆம்பியர் கணக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ் டயோடு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா மெட்டல் டயோடு யூஸ் பண்ணலாம். மெட்டல் டயோடு யூஸ் பண்ணால் இந்த போர்டு உள்ளே வச்சு கரெக்டாக ஃபிட் பண்ணதுக்கு வாட்டா வரல மெட்டல் டயோடு போட்டால். ஏன்னா அந்த கெப்பாசிட்டி உட்காரல அந்த பிசிபியில் இந்த கெப்பாசிட்டி உள்ளே வச்சு ரெடி பண்ண முடியல. அதனால தான் ஃபுல்லாக டயோடு போட்டேன். மெட்டல் டயோடு கீழே போட்டு லைன் எடுத்து ஒயர் அடிக்கலாம். ஸோ ரொம்ப லாங்காக லென்த்தை இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்தது. ஸோ டயோடு போட்டேன். இது டயோடு பவர் கால்குலேஷன் படி இந்த டயோடு கன்ஃபார்மாக யூஸ் பண்ணலாம், எந்த இஷ்யூவும் கிடையாது. கெப்பாசிட்டின்னு எடுத்துக்கிட்டா 10,000 மைக்ரோஃபால்ட் 50 வோல்ட்டில் 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் சாம்சங்கு. அடுத்தது ஸ்டோன் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா 5000 மைக்ரோஃபால்ட்டில் 80 வோல்ட்டில் 4 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். 4மே ஸ்டோன் ப்ரோ. 80 வோல்ட்டு 15000 மைக்ரோஃபால்ட்டு. ஸோ இதுக்கு பவர் சப்வூஃபருக்கு மட்டும் 15000 போட்டாச்சு. 80 வோல்ட்டில் 4மே யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஆம்பிளிஃபையர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்தியோட 6 சேனல் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சக்திக்கான 6 சேனல் போர்டு வரும். 6 சேனல் வரிசையாக வந்துடும். நல்லா நீட்டாக இருக்குது இந்த போர்டு. நான் யூஸ் பண்ணுறதுல எனக்கு பிடிச்ச போர்டுனால இதே தான் கம்மியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த இஷ்யூமே கிடையாது. கிளாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மற்ற போர்டு நிறையா போர்டு போட்டு பார்த்தாச்சு. இந்த போர்டுக்கு ஈக்குவலாக எந்த போர்டும் வரமாட்டேங்குது. அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது போர்டு.
52001943 டிரான்சிஸ்டர் போர்டில் சக்தி போர்டு நல்லாவே இருக்குது. இன்னும் நிறைய போர்ட்ஸ் இருக்குது, அதில் போட்டு பார்க்காம இருக்கேன். ஸோ இப்போ நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி போர்டு நல்லா இருக்குது. இது இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்கன்னா குமார் ஆடியோவோட போர்டு 6 டிரான்சிஸ்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். 6 டிரான்சிஸ்டரில் சப்புக்கான போர்டு. ஸோ மொத்தம் 6 டிரான்சிஸ்டர் வரும் சப்வூஃபருக்கு. இது மேக்ஸிமம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 350 வாட்ஸ் RMS இதிலேருந்து வரும். ஸோ ஒரு சப்புக்கு 350 வாட்ஸ் கன்ஃபார்மாக 350 வாட்ஸ் வரும். அதுக்கு அடுத்த 2 போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 700 வாட்ஸு. நான் எதுக்காக ஒரே சப்ளைலேருந்து எடுக்கலாம், அதாவது சிங்கிள் ஒரே பவர் சப்ளைலேருந்து ரெண்டுக்கும் எடுக்கலாம். அப்படி எடுத்தால் 350 வாட்ஸ் அப்படி எடுத்தால் பவர் கால்குலேஷன் குறையும், வாட்ஸே ட்ராப் ஆகக்கூடாதுனால இந்த போர்டுக்கு இந்த பவர் சப்ளை, இந்த போர்டுக்கு இந்த பவர் சப்ளை. ஸோ 2 போர்டுக்கு தனித்தனியான பவர் சப்ளை எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஆம்பிளிஃபையர் ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் ரேட் எவ்வளோன்னு போடுறேன். இது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எல்லாருமே இந்த மாதிரி செய்ய முடியாது. ஸோ கஸ்டமர் வந்து கொஞ்சம் எனக்கு செலவான பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொறுமையாக பவராக ரெடி பண்ணி தாங்கன்னாங்க. ஸோ அதுக்காக டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங் கொடுத்து அது ரொம்ப நாள் ஆச்சு வரத்துக்கு. அப்புறம் கேபினெட் ஆர்டர் கொடுத்து இந்த கேபினெட்டை வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. பேனல் ஸோ ஒவ்வொன்றும் பொறுமையாக டைம் எடுத்து தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த செட்டு மட்டுமே வேறு 3 மாதம் ஆகிடுச்சு ஆர்டர் கொடுத்து. தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தாங்க, தீபாவளிக்கே கொடுக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் கஸ்டமர் பொறுமையாக தான் இருக்காங்க. இப்போ ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, இப்போ அனுப்புறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ரியரில் 2 ஃபேன் வரும், ரெண்டுமே அவுட்டு தான் வரும், காற்று வெளியே போகிற மாதிரி தான் கொடுத்துருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2 ஃபேனு, இந்த பக்கம் காற்று ஃபுல்லாக உள்ள ஹீட்டு வெளியே தள்ளுற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் எல்லாமே இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ 4 ஃபேன் ரன்னிங்கில் இருக்கும். செட்டு வந்து மேக்ஸிமம் ஹீட்டு அந்தளவுக்கு இருக்காது. நார்மலாக டொராய்டல் அந்தளவுக்கு ஹீட் ஆகாது, செட்டில் அந்தளவுக்கு ஹீட்டிங் இஷ்யூ இருக்காது. அடுத்தது புரோலாஜிக் செக்ஷனுக்கு இப்போ 4 போர்டாக பிரித்து போட்டிருக்கேன். நான் எப்போயுமே தனித்தனி போர்டாக தான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு சரவுண்ட் சென்டருக்குன்னு எடுத்திங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டலோட சரவுண்ட் சென்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சரவுண்ட் சென்டர் நல்லா க்ளீனாக பிரித்து தருது, நீட்டாகவே இருக்குது போர்டு. எந்த ஆல்ட்ரேஷனுமே தேவையில்ல, அப்படியே போடலாம். ரிசல்ட் சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்கு சக்தி சப்பு பிரி போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் நல்லா நீட்டான ரிசல்ட் யூஸ் பண்ணுது. ரிசல்ட் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோலுக்காக ஒரிஜினல் சர்க்யூட்டை கொஞ்சம் டிஸ்கலர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் சூப்பராக இந்த போர்டு யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் சூப்பராக வந்திருக்கு. நீங்களே கேட்கலாம் இவ்வளோ பவராக செஞ்சுட்டு சக்தி போர்டு போட்டுக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். ரிசல்ட் நல்லா இருக்கனால தான் இப்போ சக்தி போர்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். அடுத்தது ஷா கம்பெனியோட பேஸ்வல் போர்டு. என்னோட இதில் மேக்ஸிமம் ஷா கம்பெனி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரிசல்ட் வந்து க்ளீனான வாய்ஸ், க்ளீனான அவுட்புட் தருது. ஓவர் கெயின் இல்லாமல் கரெக்டான கெயின் இருக்கிறதுனால ஷா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 டிஸ்க் மிஸ் ஆகும், இந்த இடத்துல நிறைய காம்பினேஷன் மாறி இருக்கும். அடியிலேயே சர்க்யூட்டை ஆடிஃபை பண்ணியிருக்கேன், அதாவது கெயின் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கேன். இது பஃபர் மட்டும் தான் இருக்கும், ஆனால் இந்த சர்க்யூட்டில் நான் கெய்னர் சர்க்யூட்டை ரெடி பண்ணியிருக்கேன், அதாவது இன்புட் கெயின் ஆகி போகும். இது பார்த்தீங்கன்னா 4 சேனல் கெய்னரு. இந்த கெய்னர் எதுக்குன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டை கெயின் பண்ணிட்டோம். அதனால் என்ன ஆகும்னா இப்போ டேரெக்டாக வந்து 5.1 இன்புட் கொடுத்தோம்னா லெஃப்ட் ரைட்டு கொஞ்சம் வால்யூம் அதிகமாகும். இதே பஃபர் மட்டும் ஆகிற மாதிரி இருந்தால் எந்த ப்ராப்ளம் பண்ணாது. கொஞ்சம் கெயின் பண்ணியிருக்கனால என்ன ஆகும்னா 5 சேனல் இன்புட் வரும்போது இந்த பேஸ்குள்ளே போய் தான் வரும். அதனால் லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் மட்டும் அதிகமாகும், சரவுண்ட் சென்டரோட வால்யூம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா சரவுண்ட் சென்டருக்கு ஒரு கெயின் சர்க்யூட் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தா 3 சேனல் கெயின் இருக்கும், ஒன்று கம்மியாக தான் இருக்கும், 3 இன்புட்டு ஒரு அவுட்புட்டு, அதாவது ப்ரீஷீட் போடாமல் டேரெக்டாக போட்டாச்சு. ஒரு ஃபிக்ஸ்டு கெயினில் ஒர்க் ஆகும். ஒரு 500 மில்லியாம்ப் இன்புட் கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா 500 மில்லியாம்ப் இன்புட்டு 1.3 வோல்ட் அவுட்புட்டாக கொஞ்சம் கெயின் பண்ணி தரும். ஸோ பேஸ் டபுளோட கெயின் இதோட கெயின் எல்லாம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஸோ கெயின் செட்டிங்கு இன்புட் அவுட்புட் எல்லாம் நீட்டாக கொண்டு வந்தாச்சு. ஒயரிங்கு இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா கேமரா பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் கன்ஃபார்மாக நான் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருக்குது ஒயரிங்கு. இந்த இடம் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மற்றபடி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. பவர் செக்ஷன் பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஒயர் உள்ளே வந்துச்சு, ஆனால் எல்லா ஒயரையும் உள்ளே கொண்டு போய் முடிஞ்ச அளவுக்கு ஒயர் தெரியாத அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட ஒயர் உள்ளே வரும், எல்லா ஒயரையும் கவர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு தெரியாமல் தான் பண்ணியிருக்கேன், ஒயரெல்லாம் கவர் பண்ணி. ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு சவுண்ட் டெஸ்ட்டு போட்டு காமிக்கிறேன். யாராச்சும் சிம்பிளாக ஆம்பிள் ரெடி பண்ணால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்பர் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 40 வோல்ட் கொடுக்கலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏசியாக 40 வோல்ட் கன்ஃபார்மாக கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வோல்ட் கொடுத்தா தான் இதில் வந்து நீங்கள் அந்த வாட்ஸை எடுக்க முடியும். 30 வோல்ட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த வாட்ஸ் எடுக்க முடியாது. 30-32 வோல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 டிரான்சிஸ்டர் போர்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி போர்டில் பார்த்தீங்கன்னா 40 வோல்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு தேவையான அவுட்புட் கிடைக்கும். 30 வோல்ட் கொடுத்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுனால ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. 200 வாட்ஸ் உள்ளதாக வரும் 30 வோல்ட் யூஸ் பண்ணும்போது. 40 வோல்ட் மேலே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 300 வாட்ஸை தாண்டும். ஸோ இப்போ வந்து இன்னொரு டெஸ்டிங் பண்ணிடுறேன். வோல்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லி டக்குன்னு செக் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஃபஸ்ட்டு 24 வோல்ட்டுக்கான டிசி அவுட்புட்னு எடுத்தீங்கன்னா 34.9 வோல்ட் வருது, அதாவது 35 வோல்ட் வருது 24 வோல்ட் அவுட்புட்டில். அடுத்தது 40 வோல்ட்டுக்கான அவுட்புட்டில் 62 வோல்ட் வருது, 62 வோல்ட் அவுட்புட் வருது டிசியாக. ரெண்டுலேயுமே 62 வோல்ட் அவுட்புட் வருது. தாண்டி பார்க்கலாம், -62 வோல்ட் இப்போ காமிக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா டிசி 62 வோல்ட் வருது, சப்வூஃபருக்கு 62 வோல்ட் டிசியாகவும். இப்போ ஏசி வோல்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 40 வோல்ட் டேப்பிங்கில் 46 வோல்ட் ஏசி அவுட்புட் வருது. 46 வோல்ட் அவுட்புட்டில் ஏசியாக வருது. 24க்கு பார்த்தீங்கன்னா 26.6 வோல்ட் ஏசி அவுட்புட்டாக வருது. ஸோ 26.6 வோல்ட் ஏசியாக வருது 24 வோல்ட்டில். அதே பார்த்தீங்கன்னா இது 46 வோல்ட் ஏசி வோல்ட் அவுட்புட்டாக வருது, 46.7. ரெண்டுமே 46.7 தான் வருது. அதாவது செட்டு வந்து பார்த்திங்கன்னா லோடு கொஞ்சம் எடுக்கும்போது 40 வோல்ட்டுக்கு ட்ராப் ஆகும். ஸோ லோடு இல்லாதனால வோல்ட் கொஞ்சம் அதிகமாக காமிக்குது. கிடையாது, இந்த நீட்டாக கொண்டு வந்திருக்கேன். நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் தப்பாக சொல்லிட்டேன். டொராய்டல் போட்டால் கொஞ்சம் ஹம்மிங் வரும்னு சொன்னேன். ஆனால் இப்போ டொராய்டல் போட்டால் ஹம்மிங் வரதே இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னா, ஒயரிங் மெத்தேடு பார்த்தீங்கன்னா டொராய்டலுக்கு தகுந்த மாதிரி இப்போ மாற்றியாச்சு. ஒயரிங் வேறு மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லலை. ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 சேனலுக்கான ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸின் கம்பெனியோட ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மெயினாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். மேக்ஸின் கம்பெனியோட நல்லா இருக்கனால இதே போர்டை இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு எந்த போர்டு நல்ல போர்டை யூஸ் பண்ணணும், கன்ஃபார்மாக அந்த போர்டு யூஸ் பண்ணுவேன். நல்லா இல்லாத போர்டை ஒதுக்கி வச்சு நல்லா இருக்கிற போர்டு தான் கன்ஃபார்மாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா இருக்கிறதுனால கன்ஃபார்மாக இந்த மேக்ஸினோட ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது போர்டு, எந்த இஷ்யூவும் இது வரையுமே கிடையாது இந்த போர்டை பொறுத்த வரையும். அவ்வளோதான். இப்போ இதோட சவுண்ட் டெஸ்ட்டு உங்களுக்காக போட்டு பார்த்தரலாம். இப்போ ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் ஃபிட் பண்ணியாச்சு. சவுண்ட் டெஸ்ட் போட்டு காமிக்கிறேன். சப்பு பேஸு நல்லா வைப்ரேட் ஆகுது, அப்படியே தரையை அவ்வளோ இது இருக்குது, வைப்ரேட் ஆகுது. என்னால் கேட்க முடியல, ஒரு பயத்தை உருவாக்குது. இது பார்த்தா குண்டை போலேங்கிற சாங்கு. இந்த சாங்கு சூப்பரான பேஸ் கிடைக்கும். பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா வாய்ஸ் உள்ள போய் கம்ப்ரஸ் ஆகுது. சரி பேஸ் கிடைக்குது. எதுவுமே இல்லை, பாஸ் பண்ண அவ்வளோ கிளீனாக இருக்குது. இது கேரளா இன்ஸ்ட்ருமெண்ட் சாங்கு. அடிக்கடி ரெக்கார்ட் பண்ணும்போது இது மாதிரி போகிற மாதிரி வந்துடுது. ஸோ கிளியரான ஆடியோ கிடைக்குது. இது ஈசாவோட சாங்கு. இதில் பார்த்தீங்கன்னா சப்பு பேஸ் சூப்பராக கிடச்சிது. ஓவர் பேஸ் வச்சதெல்லாம் கம்ப்ரஸ் ஆகிடுச்சு. இட்ஸ் டைம் ஃபார் சம் ஆக்ஷன்ங்கிற வீடியோ. அடுத்த வீடியோவில் இதையே பார்த்தீங்கன்னா சப்வூஃபரோட மூவ்மெண்ட்டை பார்க்கலாம் எப்படின்ட்டு. சப்பு ரிசல்ட் அவ்வளோ சூப்பராக கிடைக்குது. இதில் எல்லா பாட்டுமே காலெல்லாம் அப்படியே வைப்ரேஷன் அப்படியே பரவுறது நல்லது. கடையில் இந்த கீழே மட்டும் அப்படியே வைப்ரேட், அப்படியே மாதிரி வேவ்ஸ் மாதிரி வைப்ரேட் ஆகிட்டே இருக்குது இந்த சப்பு வரும்போது. அதாவது கிளியரான சப்பு, அது ஒரிஜினல் ரிசல்ட் அப்படி கிளியராக எடுத்துட முடியுது. இதில் இந்த சாகில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா வைப்ரேட் ஆகிறதுல மூவ் ஆகிறது தெரியும். ஸோ அப்படி ஒரு வைப்ரேஷன் பாஸ் ஆகிறதுனால அந்த ஒயர் அப்படியே லைட்டாக ஆடுறது தெரியுது. இந்த சாகில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் எவ்வளோ கிளியராக ரெக்கார்டாக இருக்குது. ஸோ வாய்ஸ் எவ்வளோ க்ளீனாக ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு அப்போ கூட தான் இது போடுது. பேஸை கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கேன், அதனால் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ்லாம் ரெக்கார்டாக இருக்குது.
பேஸ் நல்லா கிடைக்குதுன்னு சொல்கிறதுக்காக போட்டது. இந்த சாங் பாருங்க வாய்ஸ் எவ்வளோ கிளியராக ரெக்கார்ட் இருக்குது. எட்டு செகண்டுக்கு மேலே ரெக்கார்டிங் பண்ணால் காப்பிரைட் வரும். அதுக்காக தான் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹிந்தி சாங்கில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கேட்கறதுக்கு. இந்த மியூசிக் கேட்குறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எட்டு செகண்ட் மேலே காப்பிரைட் வரும். ஸோ அதனால் நடுவில் கட் பண்ணி தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சாங்கில் பேஸ் சூப்பராக வரும். இந்த சாங்கு பேர் பார்த்தீங்கன்னா பேஸ் ரொம்ப அதிகமானதுனால அந்த ஓவர் கம்ப்ரஸ் ஆகிடுச்சு. இது நான் அடிக்கடி செக் பண்ணுற சாங் தான். இதில் ட்ரிபிள் சூப்பராக கிடைக்கும். கிளியரான ட்ரிபிள் அப்புறம் பேஸ் ரெண்டுமே கிளியரான பேஸும் ட்ரிபிளும் கிளியராக வந்திருக்கு இதில். இப்போ சரவுண்ட் செக் பண்ணலாம். சரவுண்ட் க்ளீனாக வரும்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பாடுது. இது சென்ட்ரு இல்லைன்னா பாருங்கள் மியூசிக் மட்டும் வருது. இது சென்டர் மட்டும் பாடிட்டு இருக்கு. இப்போ சென்டர் பாருங்க வாய்ஸ் எந்த அளவுக்கு வருது. சரௌண்டில் பார்த்தீங்கன்னா மியூசிக் மட்டும் வருது. ஸோ வாய்ஸ் சூப்பராக வருது இதில். நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் எங்கள் தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமாக பெல் பட்டன் இருக்கும். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஒர்க் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. லைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பவராக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பேனல் பிரிக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பேனல் பிரித்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ சூப்பராக வந்திருக்கு செட்டு. ஸோ இன்சைடு பார்த்தீங்கன்னா இது M300 டைப்பு சக்தி போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது கிரியேட்டிவ் போர்டு சப்புக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது 5 சேனல் சக்தி போர்டு கிரியேட்டிவ் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். டிரான்ஸ்ஃபார்மர் 28028 யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதே காம்பினேஷன் தான். இன்னும் USB போர்டு மட்டும் ஃபிட் பண்ணணும். அதுக்கான ஃபிட்டிங்ஸ் கொஞ்சம் இடைஞ்சாக்கணும் ஃபிட் பண்ணாமல் இருக்குது. மற்றபடி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோவை அடுத்தது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கெய்னர் போர்டு 4 சேனலுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷாபிடி சக்தி சப்பு யூடி சரௌண்ட் இதே காம்பினேஷன் தான் அதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயும் அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். USB போர்டு மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணாமல் இருக்குது. அதனால தான் தூங்கிட்டு இருக்குது. மீதி எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லைட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். செட்டெல்லாம் சூப்பராக வந்திருக்கு.